நம்ம இந்த மொபைல் ஒரு ப்ராப்ளம் பற்றி பார்த்துடலாம். இந்த மொபைல் ஆன் பண்ணோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சவுண்டு வருது. ஆனால் இது டிஸ்பிளே வரல. இந்த மாதிரிப்பட்ட டிஸ்பிளே போயிட்டு அப்படின்னா எப்படி புது டிஸ்பிளே மாற்றலாம், அந்த மாதிரி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்க முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை மேலே ஃபாலோ பண்ணி வச்சுருங்க. அப்படி யூடியூப்பில் கிரியேட்டர் ஜீவாங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா டிஸ்பிளே பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். இதோட எண்டில் பார்த்திங்க அப்படின்னா என்ன பாருங்கள், லைட்டாக உடஞ்சிருக்குது பாருங்கள். இந்த இதில் லைட்டாக உடஞ்சிருக்குது. அதனால இது ஒர்க் ஆகாமல் இருந்திருக்கு பாருங்கள். இப்போ தெரியும். இப்போ இதுக்கு பதிலாக நம்ம ஒரு நல்ல டிஸ்பிளே எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இது இன்னொரு மொபைல்லேருந்து, டெட் மொபைல்லேருந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு புதுசு வேணும்னாலும் இது வாங்கிடுங்க. வாங்கிட்டு இது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே எப்படி வருமோ அதே செட்டப்பில் வச்சுக்கணும். இந்த பேடுக்கும் டிஸ்பிளே பேடும் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா இது மதர் போர்டில் உள்ள பேடு, இது பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் உள்ள பேடு. இது கரெக்டாக இதில் செட் ஆகிற மாதிரி முதல்ல வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இது ஃபஸ்ட்டு ஒரு கார்னரில், இந்த கார்னரில் லைட்டாக ஹீட் பண்ணிடலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேடும் தனித்தனியாக இருக்கணும். இது ஜாயிண்ட் ஆகிடக்கூடாது. அந்த மாதிரி வச்சு இதை சோல்டரிங் பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஸ்பீக்கரும் ஒர்க் ஆகாமல் இருந்து, அதனால் புது ஸ்பீக்கரும் வச்சிடலாம். பார்த்திங்கன்னா இது ரிமூவ் பண்ணுறது ஈஸி. மறுபடியும் வச்சு ரெண்டு டெர்மினல் தான் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணிட்டாலே போதும். இப்போ நம்ம டிஸ்பிளே எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணிடலாம். இதை முதல்ல செக் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டுனா மறுபடியும் ஒர்க் ஆகலைன்னா, ஏதாவது ஷார்ட் இருந்தால் அப்படின்னா ஒர்க் ஆகாமல் போயிடும். அதனால் முதல்ல செக் பண்ணிவிட்டு அது பிறகு கவரில் மாட்டிடலாம். டிசி மிஷின் இருந்தோம்னா இதில் லைன் கொடுத்துக்கலாம். டிசி மிஷின் இல்லாதவங்க இந்த மாதிரி பேட்ரி வச்சே நார்மலாக இது பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக எவ்வளோதான் சூப்பராக ஆன் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ஆன் ஆயிடுச்சு. இப்போ நல்ல கண்டிஷனாக இருக்குது. இப்போ நம்ம கவரெல்லாம் மாட்டிடலாம். இப்போ நம்ம எல்லா ஸ்க்ரூவும் போட்டுடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள் சூப்பராக வந்து ஒர்க் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் டிஸ்பிளே மாற்றுறதுக்கு இதை பழைய மொபைல் இருந்துச்சு அப்படின்னா நீங்களே சுலபமாக வந்து கற்றுக்கலாம். டிஸ்பிளே மாற்றுறது வந்து ஈஸி இல்லை தான், இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இது வந்து டிஸ்பிளே வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போதைக்கு எப்படி டிஸ்பிளே மாற்றுறாங்கன்னு மட்டும் இதை பார்த்து தெரிஞ்சிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுடுங்க.